Hi guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா சேலம் 5 ரோட்ல இருக்கோம். என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா சிங்கர் 9900 வந்து ஒரு 10 மிஷின் போட்டுக்கிறாரு. நம்ம வந்து முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க, இலவச தையல் பயிற்சி முகாம். இது வந்து இப்போ சேலத்தில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் வந்து இது பெருசாக பண்ணுறாங்க. எல்லா தொகுதியிலையும் வந்து 10 மிஷின் போட்டு இலவச தையல் பயிற்சி போட்டு நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறாங்க. சிங்கர் மிஷினை வந்து போட்டுருக்குறாங்க. நான் காட்டுற பாருங்கள். 5 ரோடுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், தெரியுது பாருங்கள், அந்த லாஸ்ட் எண்டு இது 5 ரோடு. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம இன்ஸ்டியூட்டு. நம்ம இன்ஸ்டியூட்டு 5 ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. அட்ரஸ் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ வந்து நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்ன எவ்வளோ மிஷினு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ பிள்ளைங்க இதுக்காக வந்து காற்று கிடக்கிறாங்க பாருங்கள். அதாவது 10 பேட்ச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச்சு நான் ட்ரெயின் அப் பண்ணிட்டேன். செகண்ட் பேட்ச் வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. உள்ளே வரும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க நம்ம இடத்துல. சிங்கர் மிஷின் போட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்னா ஒரு பெரிய விஷயம் தான். உள்ளே போகலாம். இப்போ உள்ளே போய் பார்த்து நமக்கு எவ்வளோ பேர் தைக்கிறாங்கன்ட்டு. நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஓப்பன் பண்ணும்போது அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து சூஸ் கேட்டிருக்கிறேன். நம்ம இந்த வீடியோட அட்டாச் பண்ணி கண்டிப்பாக போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்டிச்சிங் மிஷின்ஸ்லாம் காட்டுறோம். மொத்தம் எத்தனை மிஷின் பார்த்தீங்களா? 10 மிஷின் போட்டுக்கிறேன். இப்போ இது ஸ்டார்டிங் தான். இன்னும் அது பெரிய லெவலில் பண்ணணுன்னு நான் கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கிறேன். நம்ம ஐயா வந்து இன்றைக்கி வந்து சேலத்தில் வந்து 10 மிஷின் போட்டு பிள்ளைங்க வந்து நல்லா கற்று ஒரு ட்ரைனிங். இன்றைக்கி வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேப்பர் ஸ்டிச் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டெப்பு பேப்பர் ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது தான் வந்து நம்ம நூல் போட்டு தைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துகிட்டு வர போகிறோம். சூப்பர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தட்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி எப்படி தைக்கணும் அப்படின்றது வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன கிளாஸே எடுத்தேன். நான் அவங்களுக்கு எவ்வளோ ஃபேப்ரிக்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க எல்லாமே வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக. நான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா எடுத்தோன்னே ஃபேப்ரிக் தைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்தவொடனே நம்ம வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு பேப்பர் கொடுத்து அதை ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஃபாலோ எப்படி பண்ணுறாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக. நான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா எடுத்தோன்னே ஃபேப்ரிக் தைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்தவொடனே நம்ம வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு பேப்பர் கொடுத்து அதை ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஃபாலோ எப்படி பண்ணுறாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணிக்கலான்ட்டு. ஐயா பார்த்திங்கன்னா சாரோட பிஏ அவர். நம்ம பிஏ சார்கிட்ட பேசி பார்க்கலாம். ஒரு செகண்ட் இப்போ போகலாம். இந்த வீடியோ கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் இப்போ சார் பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் பேட்சுக்காக வெயிட் பண்ணேன். சார் வணக்கம் இப்போதைக்கு 10 மிஷின் சிங்கரில் இன்னும் அதிகமாக கண்டிப்பாக அதை வந்து போடுவாங்க. நம்ம பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ட்ரைனிங் வந்து சென்டர் ஓப்பன் பண்ண போகிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே. இதுக்காக வந்து நாங்கள் நிறைய மிஷின்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் வந்து இது வந்து நாங்கள் நல்லா கிளியராக அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் ட்ரேஸாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒயரிங்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒயரிங் பாக்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இன்னும் கீழே எல்லாம் போட்டு பக்கா ஒயரிங் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. நல்லா அவங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப ஸ்பேஸு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய வீடியோவோட வரேன். முடிஞ்சால் சாரை மீட் பண்ண முடியுதா பார்க்குறேன். நான் காலைல ட்ரை பண்ண முடியல. முடிஞ்சால் கண்டிப்பாக மீட் பண்ணால் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் சான்ஸே இல்லை. அப்பாயின்மெண்ட் தான் எடுக்கலாம். மறுபடியும் உங்களை புது வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.